யோசனை என்பது என்ன? ஏன் யோசிக்கிறீங்க? எப்படி யோசனை வருது? ஒரு பொருளை பார்த்தாலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை பார்த்தாலோ நம்மளுக்கு அது ஒரு எண்ணமா மைண்ட்ல தோணுது. அது குரல் வலைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறது குரல் வலைக்கு வருது. குரல் வலையிலிருந்து அது பேச்சா நம்ம வாய் வழியா வெளியே வருது. மனதுக்குன்னு சில வேலை இருக்கு. நீங்க கொடுக்கிற வேலையை தவிர அதுக்குன்னு சில வேலை இருக்கு. அதுக்குன்னு சில ஆலோசனைகள் வருது. சில சமயம் ஐம்புலன்கள் வெளி உலகத்தோடு இணைந்திருக்கும் பொழுது அங்க கிடைக்கிற சிக்னலை வலது பக்க மூளைக்கு அனுப்பிச்சு வலது பக்க மூளை அதை அனலைஸ் பண்ணி அதை தாட்டா கன்வெர்ட் பண்ணி ஐம்புலன்கள் மூலமாகவோ குரல் வலை மூலமாகவோ ஏதோ ஒரு ஆக்ஷனா கன்வெர்ட் ஆகுது. கண்ணில் பார்க்கறதும் ஒரு ஆக்ஷன், காதல கேட்கறதும் ஒரு ஆக்ஷன், வாயில பேசுறதும் ஒரு ஆக்ஷன். இதனுடைய மூலம் எதுன்னு கேட்டீங்கன்னா மனசு. மனசு சரியா இருந்தாதான் பார்வை சரியா இருக்கும். எதிர்த்த வீட்டுல ஒரு பொம்பளை கோலம் போடுறா, நான் வெளியே நிக்கிறேன், என் பார்வை சரியா இருந்தா தப்பா பார்க்க மாட்டேன் அவளை. அந்த அம்மா பாவம் ஏதோ கூட்டி பெருக்கி தண்ணியை போட்டு கோலம் போடுது, கோலத்தை பார்ப்பேன், அவன் மேல என் மனசு போகாது. என் மனசு சரியில்லைன்னா தப்பு தப்பா பார்ப்பேன். எங்க எங்க தெரியுது, என்ன தெரியுது, எப்படி பார்க்கலாம்? ஏன்னா என் மனசுல ரெக்கார்ட் ஆயிருக்க, பொம்பளை என்ன பார்க்கணும், எங்க எங்க பார்க்கணும் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் தலையில. மண்டைக்குள்ள என்ன இருக்கு அதுதான் வேலை பண்ணுது. இப்ப நான் இவ்வளவு ஏன் பேசுறேன்னு அப்புறமா சொல்லுவேன். என்ன ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அதுபடிதான் நான் நடக்கிறேன். என்ன ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அதுக்கு சம்பந்தப்பட்டதுதான் ஆலோசனையா வருது. அதுதான் வார்த்தையா வருது குரல் வலை மூலமாக. இவைகளையெல்லாம் இணைப்பது எது? மனதையும் எண்ணத்தையும் குரல் வலையையும் பேச்சையும் இணைக்கும் ஒரு பொருள். அது எது? மனசு எப்படி வேலை பண்ணுது? நீங்க பேச்சு விட்டுடுங்க. இப்ப மனசு எப்படி வேலை பண்ணுது? மனசு வேலை பண்றதுக்கு பதிவேடு, மூளையினுடைய பதிவேடு. உங்களுக்கு உயிர் இல்ல, மனசு வேலை பண்ணுமா? பண்ணாது. பின்ன அதை விட்டுட்டு எது இதோ சொல்றீங்க. பதிவேடு வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? நான் செத்து போறப்ப கூட நிறைய பதிவேடு தலையில் இருக்கு. பதிவேடு வேலை பண்ணணும்னா உயிர். உயிர்னா என்ன? உயிர்னா காற்று. சுவாசம். சுவாசம்னா என்ன? காற்று. இந்த உடலின் இயக்கமே சுவாசம். ஆமாவா? அது கண் இருக்கலாம், மூக்கு இருக்கலாம், வாய் இருக்கலாம், கிட்னி இருக்கலாம், எல்லாமே காத்துதான். ரத்தத்தை தள்ளிக்கிட்டு போறதே காத்துதான். ரத்த குழாயில ரத்தம் போறதுக்கு மூலமே டாய்லெட் போறீங்க, அது காத்துமா? காத்துனாலதான் டாய்லெட் வருது. ஒண்ணுக்கு போறீங்க, அப்பனா, யானா, உதனா, சமனா, பிராணா, 5 வாயுவாக டிவைட் ஆகுது. நீங்க என்ன சுவாசம் எடுத்துக்கிறீங்க, அது உள்ள போன உடனே 5ஆ டிவைட் ஆகுது. 5 வாயு, ஒரு வாயு ஒரு வேலையை பண்ணுது. காற்று தான் மூலம். உடல் இயக்கமே காற்றினால் நடந்து கொண்டிருக்கிறது. சோ உங்க மனதை இயக்கிறது கூட காற்று தான். மனது தப்பா இயங்குதோ சரியா இயங்குதோ, அது இயங்குறதுக்கு மூலமே காத்து தான். நீங்க என்ன எனர்ஜி எடுத்துக்கிறீங்க, அதுல 70% பிரெயின் கன்சியூம் பண்ணுது. காற்று மூலமாக, தண்ணீர் மூலமாக, உணவு மூலமாக, பிரபஞ்ச சக்தி மூலமாக
பஞ்சபூதங்கள் மூலமாக எனர்ஜி உடம்புக்கு வருது. அந்த எனர்ஜியில 70% எனர்ஜியை பிரெயின் கன்சியூம் பண்ணுது, 30% தான் உடம்பு கன்சியூம் பண்ணுது. அதுல மனசுக்கு தேவையானது என்ன, பிரெயின் செல்ஸ் வளரணும்னா உணவு தேவை, சாப்பாட்டு எனர்ஜி தேவை. வெறும் காத்த இருந்தா நீங்க என்ன யோகியா? சும்மா காத்த குடிச்சுக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு பிழைக்கிறதுக்கு? சமுதாய வாழ்க்கையில சாதாரணமா வாழக்கூடிய ஒரு மனிதர் நீங்க, உங்களுக்கு எல்லாமே தேவை. ஆனா மனதினுடைய இயக்கம் காற்றினால் இயக்கப்படுகிறது, காற்றுதான் மூலம். சரி, மனது தாட்டா வருது. அந்த தாட் என்ன ப்ராசஸ் இருக்கு? இப்ப ஒரு சப்ஜெக்ட் எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் ஒரு சொற்பொழிவாளன். அது ஆன்மீக சொற்பொழிவாளனோ இல்ல வேற ஏதோ ஒரு சொற்பொழிவாளனோ, பேசுறது நல்லா கத்துக்கிட்டு இருக்கேன். பொய் சொல்லணும் நிஜம் சொல்லணும் மத்தவன் தலைக்குள்ள போற மாதிரி பேசுறாங்க. எனக்கு ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துட்டாங்க, எப்படி நான் பேசுவேன்? இந்த திக்வாயை பத்தி அப்புறமா பேசலாம். சாதாரணமா பேச்சு எப்படி வருது அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் ரிப்பேர் பண்ண முடியும். மோட்டார் பைக் டக்கு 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 இது முன்னாடி போக மாட்டேங்குது. அது ப்ராப்ளம் என்னன்னு கண்டுபிடிச்சாதானே ரிப்பேர் பண்ண முடியும். அது என்னத்துக்காக டக்கு டக்குங்கிறது தெரியலன்னா நான் என்ன மெக்கானிக்கு? டாக்டர் கிட்ட போறோம், டாக்டரே மூக்குல தண்ணி வருது, 4 தடவை இருமுன, காய்ச்சல் இருக்கு, ஓ கொரோனா கொரோனா கண்டுபிடிச்சு சொல்லிடுவான் அவன். நீங்க சொல்றதை வச்சே சொல்லிடுவான் என்ன வியாதின்னு. இந்த தாட் ப்ராசஸ் வர்றதுக்கு மூலம் காற்று. அந்த தாட் ப்ராசஸ் அது என்ன நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க அதை கிராஸ்ப் பண்ணி தலையிலிருந்து தொண்டைக்கு அனுப்புது. அந்த தொண்டையில கூட காத்து இருக்கு. தொண்டை இயங்குறது மூலமே காத்துதான். பேச்சு எப்படி வருது? குரல் வலை சுருங்கி பெருகுது, சப்தத்திற்கு தகுந்தபடி சுருங்குது, சப்தத்துக்கு தகுந்தபடி விரியுது. அப்ப சப்தம் வருது. அந்த சப்தம் பாஷையாக வருது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, உருது, ஏதோ ஒரு பாஷை. காற்றின் மூலமாக குரல் வலை தலையில என்ன கமாண்ட் வந்திருக்கு அதை வாங்கிக்கிட்டு தலையும் இதுவும் ரெண்டும் சிங்கரனைஸ் ஆகி காத்த உபயோகிச்சுக்கிட்டு பேச்சா வருது. இப்ப உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு? வந்துட்டாங்க உங்ககிட்ட, பேச்சா வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும்? நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, எனக்கு சரி வரமாட்டேங்குது. காத்த கரெக்டா டியூன் அப் பண்ணிட்டீங்கன்னா பேச்சு வந்துருது. தலைய சரியா திருத்தி அமைச்சிட்டீங்கன்னா கரெக்டான தாட்டு வருது. புரியலையே?